ஹாய் உங்களை வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்திரு. தற்போது நீங்கள் பார்ப்பதா வாழை சாகுபடிங்க. ஸோ இங்கே வந்து வாழையில் நடவெல்லாம் சூப்பர் வந்து பண்ணிட்டாங்க. பட் இங்கே ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணெல்லாம் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருங்க. அந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னாங்க, இப்போ வெச்ச கண்ணு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைஞ்சிரு. பட் ஒரு சில கண்ணுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலையாதுங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நடவு அது எக்ஸ்ட்ரா கண்ணுகளை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செத்துப்போன கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிங்கி கொண்டு போய் செட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் இருக்குது. முந்தன், கதலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஸ்தாளி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேன் வாழை, இந்த மாதிரி நிறைய இருக்குங்களா. ஸோ கன்று வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாகுபடியில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை காலத்தில் வந்து ரொம்ப சிரமமாயிடும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கண்ணுகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி கிரிக்கெட்டோ அல்லது மற்ற விளையாட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா நபர்கள் வச்சுருப்பாங்க தெரியுங்களா, சப்ஸ்டிடியூட்னு சொல்லுவாங்க. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் சப்ஸ்டிடியூட். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உள்ள களத்தில் வந்து இறங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலைஞ்சு மேலே வந்துடுவாங்க. தேங்க்யூ.